நான் புதுக்கோட்டை மாவட்டத்துல மாத்தூர்னு ஒரு கிராமங்க. எங்க அப்பா என்ன வேலை பாப்பான்னு நினைக்கிறீங்க? ஆடு மேய்க்கிறாரு. இப்ப வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் எங்க அப்பா ஆடு மேய்க்கிற வேலை தான் பாக்குறாங்க. எங்க அம்மா தினம் கூலி வேலைக்கு தான் போறாங்க. அவங்களுக்கு படிப்பறிவு பட்டறிவெல்லாம் கிடையாது. ஆனால் எங்க டீச்சர் சொன்னாங்க, உங்க பொண்ணு நல்லா பேசுது சார், கொஞ்சம் அனுப்பி வைங்க. எங்கள் வாத்தியார்கள் சொன்னார்கள். எங்கள் வாத்தியார் சொன்னாலும் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை சிட்டியை நோக்கி அனுப்புவதை எவ்வளவு கடினம் தெரியுமா? அப்படிப்பட்ட என்ன மாத்தூர்ங்கிற கிராமத்திலிருந்து புதுக்கோட்டை நகரத்துக்கு அனுப்பி இன்றைக்கு நான் ஒரு 7 ஆண்டுகளாக சென்னையில் ஊடகத்துறையில் வேலை பார்க்கிறேன் என்று சொன்னால் என் அப்பாவும் என்னாவும் அங்கே ஒரு கனவு கண்டுகொண்டு அவங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க சார். என்னால ஒரு 2 நிமிஷம் அந்த வெயில நடந்து போயிட்டு வந்தா மூச்சு வாங்குது. ஏசி இல்லாம ஒரு 10 நிமிஷம் உட்கார முடியல. மேடையில ஒரு 1/2 மணி நேரம் பேசிட்டு கீழே போய் சேர்ல உட்காரும் போது 2 கால் கடுக்குது. எங்க அப்பா காலையில 8 மணிக்கு ஆடவத்துக்கு போனா சாயங்காலம் 6 மணி வரைக்கும் ஒத்த கால் மேலே ஆளை வச்சுக்கிட்டு இருக்காரு. எத்தனை அப்பாக்கள் தன் கால்கள் இழந்த பொழுதும், தன் கை 2 சக்தி இழந்த பொழுதும் 10 பாத்திரம் தேய்ச்சாவது என் பிள்ளைய கலெக்டர் ஆக்குவேன்னு கடைகோடில் இருக்கக்கூடிய அம்மாக்கள் உழைக்கும் வரை லட்சிய இளைஞர்களை உருவாக்குவது நிச்சயமா பெற்றவர்கள் தாங்க. இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்க அப்பா என்ன எப்ப பார்த்தாலும் இருக்கிற இடம் தெரியாம இருக்கணும், இருக்கிற இடம் தெரியாம சொல்லுவாங்க. அத்தானும் நான் இருக்கிற இடம் யாருக்குமே தெரியாம போயிடுச்சு. என்னை அவங்க எல்லாத்துக்கும் தெரிய வச்சது அப்பதான். நான் அவர் வயிற்றுல பிறந்தது பதிலா இவர் வயிற்றுல பிறந்திருந்தா வளர்ந்துருப்போம். நான் படிப்புக்கும் சாதனைக்கும் சம்மந்தம் இல்லைன்னு புரிய வச்சது தயாப்பா. வாழ்றதுக்கு எத்தனையோ வழி இருக்குன்னு உணர வச்சது தயாப்பா. இப்ப எனக்கு உயிர்ந்து நிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். எங்க அப்பா கூட என்ன தம்பின்னு சொன்னா அசிங்கம், கேவலம். ஒண்ணு முன்ன போய் இல்ல பின்னவா, கூட கூட வராத. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து கிண்டல் பண்றாங்க. டக்கா நோட்டு வீட்டுல மறந்து வச்சிட்டான்ட்டக்கா. நைட் பூரா முழிச்செழுதினில இந்தா குடு.